ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ. அதாவது 3 பர்னர் வச்ச ஒரு பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவோட அன்பாக்சிங் வீடியோ தான் நான் பார்க்க போகிறேன். இது வந்து நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நான் கடையிலலாம் கேட்டு பார்த்தேன். 6000, 6500, 5500 அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேஞ்ச் சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து இது ஆன்லைனில் வந்து 2600க்கு கிடச்சிது. ஸோ நான் வாங்கியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் என்னென்ன ப்ளஸ், என்னென்ன மைனஸ், இது வாங்கலாமா வாங்க வேண்டாமா, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லாவே பாக்ஸ் டைட்டாக பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு எஃபெக்டும் இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கு பாக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா பாருங்கள், ஸ்டவ் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எதுவும் டேமேஜ் இருக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பர்னர் கிட்டலாம் வந்து அந்த இது விழுகாமல் இருக்கிறதுக்காக அங்கேயும் வந்து ஒரு இந்த பாக்ஸ் வச்சுருக்காங்க. சுற்றியுமே வந்து அதே மாதிரி வந்து வச்சுருக்காங்க, எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ நல்லா சேஃபாக தான் பேக் பண்ணியிருக்காங்க. பேக்கிங்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து வெளியே எடுத்துகிட்டு பார்க்கலாம். அந்த அட்டை பாக்ஸ்லேருந்து கவரை அடுப்பை எடுத்துட்டோம் அப்படின்னா அதுலேயும் வந்து ஒரு கவர் போட்டிருக்கு. நான் நினச்சேன் மேலாப்பில் கவர் போட்டிருக்குன்னு, இல்லை ஃபுல்லாகவே ஒரு கவர் மாதிரி வந்து அந்த கவருக்குள்ளே தான் அடுப்பு இருக்குது. அந்த கவருக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா வாரண்ட்டி அட்டை வந்து நம்மளுக்கு இருக்குது. இது வந்து 1 இயர் வாரண்ட்டி இந்த அடுப்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கடையில் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி தான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் 1 இயர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம எதாவது ப்ராப்ளம்னா பட்டர்ஃப்ளை அந்தோட கம்பெனியில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பின்னாடி வந்து நம்ம டியூப் சொருகிறது வந்து சென்டரில் இருக்குது. சென்டரில் மீன்ஸ் ரைட் சைடு இல்லை, கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப எண்டெல்லாம் இல்லை, அதே மாதிரி ரொம்ப சென்டரில் இல்லை, ரைட் சைடில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம கவரை விட்டு நல்லா வெளியே எடுத்துக்கலாம். இருங்க. இப்போ வந்து நம்ம கவர்லேருந்து ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். அடுப்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஆன் சிம் பண்ணுறது இது எல்லாமே இருக்குது. அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம குழந்தைங்களாம் டக்குன்னு திருப்புற மாதிரி இல்லை. கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போது கொஞ்சம் புஷ் பண்ணி நம்ம திருப்பினா தான் ஆன் ஆகுது. எடுத்தோடனே திருப்புற மாதிரியும் இல்லை. அதே மாதிரி கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குது. பர்னரும் வந்து உங்களுக்கு இந்த எல்லோ பர்னர் வந்து இருக்குது. ஸோ ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கு. 3 பர்னருமே வந்து அதை கட்டி நீட்டாக அதை ஆடாமல் இருக்கிறதுக்காக சேஃபாக வச்சுருக்காங்க. அது கூட வந்து உங்களுக்கு அந்த ஸ்டீல் கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இது வந்து பெயிண்ட் போகுமா போகலையா அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா சம்டைம்ஸ் சில அடுப்பு போகும், சில பெயிண்ட் வந்து போகாது. ஸோ அதை நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இடையில ஏதாவது ஒரு வீடியோவில் சொல்கிறேன். மற்றபடி அந்த திக்னஸ் இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா சேஃபாக இருக்குது. ரொம்ப ஆட்டோலாம் கொடுக்கல. கரெக்டாக அதுக்கு வந்து ஃபிட்டிங் நல்லா சேஃபாக இருக்குது. அது எந்த பிரச்சனையும் இல்லை. அடுப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் அடுப்போட இந்த கிளாஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு டெஃபினட் கிளாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நல்லா திக்காக இருக்குது. ரொம்ப லேஸான நல்லா திக்காக சூப்பராக இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா புஷ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம அப்படி ஆட்டம் கொடுத்தாலும் அடுப்பு வந்து ஆடுறதுல நல்லாவே இருக்குது. நம்ம ஏதோ ஒரு பாத்திரம் வச்சாலும் இல்லை லைட்டாக தள்ளினாலும் அடுப்பு தள்ளி போகிற மாதிரிலாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 பக்கமே புஷ் வந்து நல்லா க்ரிப்பாக நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ டைல்ஸ்லலாம் அது வந்து சீக்கிரம் ஆட்டம்லாம் கொடுக்கல. ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு பட்டர்ஃப்ளை பிராண்ட் வந்து ரொம்ப பிடிச்சி தான் நான் வாங்கினேன். வேறு நிறைய பிராண்ட் பார்த்தேன். பட் ஹஸ்பண்டுக்கும் வந்து பட்டர்ஃப்ளை பிராண்ட் தான் வாங்கணுங்கிற மாதிரி. ஸோ அதனால் வாங்கினேன். இப்போ நம்ம கவுத்தி போட்டு பார்த்தோம் அப்படின்னா கீழே அந்த கேஸ் வர்ற அந்த இதெல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப லேஸாலாம் இல்லை, நம்மளுக்கு உடஞ்சிருமோ அந்த மாதிரிலாம் இல்லை. நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த டியூப் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்டவ்வுக்கும் வந்து நடு ஸ்டவ்வுக்கு வந்து ஒரு மாதிரி யூ ஷேப்பில் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா திக்காக இருக்குது. இது வந்து ரொம்ப லேஸ் மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு இதுவும் வந்து பைப்பு வந்து நல்லா திக்காக நல்லா போல்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நட்ஸ் எல்லாமே அதேமாதிரி ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப லூஸாக இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லாவே திக்காக நல்லாவே டைட்டாக இருக்குது. நம்மளுக்கு பார்க்கும்போது நல்ல ஒரு பியூர் குவாலிட்டி மாதிரி இருக்குது. ரொம்ப லோக்கல் குவாலிட்டி மாதிரி இல்லாமல் நல்லா பியூர் குவாலிட்டி மாதிரி இருக்குது. இந்த இதுவும் பாருங்களேன், நான் சொன்ன மாதிரி குப்பரை கவுத்துனதுக்கப்புறம் நல்லா கிளியராக தெரியுது பாருங்களேன். நல்லாவே ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்மளுக்கு லேஸாக அப்படி ஆட்டை கொடுக்குற மாதிரி லூஸாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுப்பு ஃபுல் செட் பண்ணிவிட்டேன் நான். இப்போ இதை வந்து நம்ம அந்த கேஸில் செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு பூஜை போட போகிறோம்.
ஏன்னா நான் எந்த பொருள் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு வந்து திருநீர் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு சூடம் காமிச்சு, ஏன்னா நம்ம வீட்டுக்கு முத வாங்குகிற ஒரு பொருள் எல்லாம் இதே மாதிரி எல்லா பொருளும் எப்பவும் சேரணும்னு சொல்லி நான் சாமி கும்பிட்டு தான் எந்த பொருள் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த உடனே சாமி கும்பிட்டுட்டு தான் அந்த பொருள் யூஸ் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ இப்போ வந்து நான் திருநீர் போட்டு வைக்கிறேன். திருநீர் போட்டு வச்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு நம்ம ஒரு சூடம் காமிச்சு பூஜை பண்ண போகிறோம். பூஜை பண்ணிட்டு தான் ஃபஸ்ட்டு பால் காய்ச்சிட்டு தான் நம்ம அடுத்து வேறு என்ன வேணாலும் செய்ய போகிறோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே போனோன்னே பால் காய்ச்சுவோமோ அந்த மாதிரி அடுப்பு ஃபஸ்ட் டைம் வாங்கினோன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து பால் காய்ச்ச போகிறோம். இப்போ பாருங்கள், நான் திருநீர் வச்சுட்டேன். இதிலே வந்து சந்தன குங்குமத்தோடு பொட்டு வச்சுட்டு நம்ம இப்போ சூடம் காட்டி பூஜை பண்ணலாம் வாங்க. இப்போ வந்து பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் வந்து நம்ம பால் காய வைக்க போகிறோம். இப்போ வந்து நான் எல்லா 3 பர்னருமே ஆன் பண்ணி ஸ்டவ் நல்லா எரியுதாங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறேன். 3 பர்னருமே ஆன் பண்ணிவிட்டு நல்லாவே க்ளீனாக எரியுது. ஸோ அது ஒரு மாதிரி விட்டு விட்டு எரியிறது, ஒரு ஸ்லோவாக எரியிறது, ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லாவே எரியுது. ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வாங்க. அதே மாதிரி பின்னாடிலாம் நல்லா ஃபிட் பண்ணியிருக்கேன்னா ஏதோ ஸ்மெல் வருதுன்னு பார்த்தா அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ அதனால் நான் அடுப்பு பற்ற வச்சு இப்போ வந்து ஃபஸ்ட் நான் வந்து பால் காய வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பால் நல்லா காஞ்சிருச்சு, பொங்கி வரப்போகுது. ஃபஸ்ட் டைமுங்காட்டிக்கு நான் கொஞ்சம் நல்லா பொங்கி மேலே வர அளவுக்கு நான் விட்டுருக்கேன். நல்லா பொங்கிருச்சு பாருங்களேன். அடுப்பில் சிந்திருமோன்னு பயம். ஸோ அதனால் நான் ஓரளவுக்கு நல்லா பொங்க விட்டுருக்கேன். பாருங்கள், பொங்கிருச்சு, பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிற மாதிரி நல்லாவே பால் பொங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து பர்சனலாக இந்த அடுப்பு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் ஆன்லைனில் வாங்கினது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த அடுப்பு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பயப்படவே வேண்டாம். அதனால தான் நான் உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் சூப்பரான இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை மறுபடியும் நான் பார்க்குறேன். பாய்.